ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு சோனாஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம சோனாஸ் கிச்சனில் அம்மா எப்படி கஷாயம் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கு கோல்டு காஃப்க்கெலாம் தரலாம், உடனே சரியாயிடும். தேவையான பொருட்கள்: ஒரு பாத்திரத்தில் 2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா சுடணும். அதில் ஆடாத்தோட இலை வீட்டிலே நீங்கள் வளர்த்துக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓமவல்லி இலை, இதுவும் நீங்கள் வீட்டிலே வளர்த்துக்கலாம். இது ரொம்ப ஆன்டிபயோட்டிக். துளசி, இப்போ இது எல்லாத்தையும் தண்ணியில் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாகணும், நல்லா கொதிக்கணும். நல்லா கிண்டிகிட்டே இருங்க, நல்லா கொதிக்கணும். கொதிச்சோன்னே ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டிகிட்டே இருங்க. மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டுங்க, கிண்டிகிட்டே இருங்க. நல்லா கிண்டணும் கொதிக்கிற வரைக்கும். பெரியவங்க சின்னவங்க எல்லாமே குடிக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியானது. சிரப் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் சோனாஸ் வேர்ல்ட்.